இன்னியோட மினி vlog காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கார சட்னி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இந்த கருவேப்பிலை வந்து கார்டன்லேயே எங்களுக்கு வளர்ந்த கருவேப்பிலை, அதை யூஸ் பண்ணி சட்னி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டேன். பையனுக்கு தோசை செஞ்சு சட்னி ஸ்ப்ரெட் பண்ணி அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா சட்னியில் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றி எங்களுக்கு வந்து சட்னி ப்ரிப்பேர் பண்ணி தோசை எடுத்துக்கிட்டோம். மதியம் லஞ்சுக்கு கத்திரிக்காய் சாம்பார் சிம்பிளாக வச்சுட்டேன். இன்றைக்கி இது சைட் டிஷ்ஷாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் வந்து ஒரு தொக்கு மாதிரி வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நிறைய ஸ்பைஸ் இதெல்லாமே சேர்த்து கடைசியாக பெப்பர் சேர்த்துட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான சிக்கன் தொக்கு ரெடி ஆகிடும். பையனை விளையாட கூட்டிகிட்டு போயிட்டு ஈவினிங்கு நைட்டுக்கு டின்னருக்கு பார்த்திங்கன்னா தோசையும் சட்னியும் இருந்தது. அதையே எடுத்துக்கிட்டு கொத்தமல்லி, அதுக்கப்புறமா புதினா இதெல்லாம் கிள்ளி வைக்கிற வேலைலாம் இருந்துச்சு. அதெல்லாம் நைட்டே எடுத்து வச்சா காலையில் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை கிள்ளி வச்சுட்டு நாளைக்கு குருமா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு சுண்டல் ஊற வச்சுட்டேன்.